என்னைக்காவது நீங்கள் காரமான உணவு சாப்பிடும்போது விக்கல் ஏற்பட்ட அனுபவம் உங்களுக்கு இருக்கா? பொதுவாக நம்ம சாப்பிட்ற காரமான உணவுகளில் மிளகாய் தான் மூலப்பொருளாக இருக்குது. இந்த மிளகாயில் இருக்கிற கேப்சைசின்ற வேதிப்பொருள் தான் நமக்கு விக்கல் ஏற்பட முக்கிய காரணமாக இருக்குது. இந்த கேப்சைசின்ற வேதிப்பொருள் நம்ம உதரவிதானத்தில் இருக்கிற நியூரான்ஸை தூண்டி நமக்கு விக்கலை ஏற்படுத்துது. இப்படி ஏற்படுற விக்கலை சில வழிமுறைகளை பயன்படுத்தி நம்ம தடுக்க முடியும். உதாரணமாக தண்ணி குடிக்கிறது மூலமாகவோ அல்லது இனிப்பு வகைகளை சாப்பிட்றது மூலமாகவோ அல்லது விக்கல் ஏற்பட்ட ஒருத்தரை பயமுறுத்துறது மூலமாகவோ இந்த விக்கலை தடுக்க முடியும். கடைசியாக சொல்லப்பட்ட ஷாக்கிங் மெத்தட் எல்லா நேரங்களிலும் பயன் தரும்னு சொல்ல முடியாது. ஐயோ இப்பதான் கிடைச்சு அதுக்குள்ள கேட்டு போடுது. உன்னை இப்பயும் சொல்றேன். Sit down, sit down. Cool down, cool down. பாத்தீங்களா ஆபீசர், உங்க விக்கல் நின்னு போச்சு. Thank you, thank you.